இந்த மாதிரியான விஷயங்கள் ஃப்ளைட்ல இருக்கிறதா யாரும் சொல்ல மாட்டாங்க. ஃப்ளைட்ல இருக்க பாத்ரூம் டோரை உள் பக்கமா டாப்பா போட்டா கூட வெளியே இருந்து அங்க ஒர்க் பண்றவங்களால அந்த டோரை திறக்க முடியும். ஃப்ளைட்ல நீங்க ரொம்ப சேட்டை பண்ணீங்கன்னா முதல் டைம் உங்களுக்கு வார்னிங் கொடுப்பாங்க. திரும்பவும் நீங்க ரொம்ப சேட்டை பண்ணீங்கன்னா உங்க சீட்ல உட்கார வச்சு விலங்கு மாட்டிடுவாங்க. ஃப்ளைட்ல பைலட் கோ பைலட்னு 2 பேர் இருப்பாங்க. 2 பேருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. சில சமயம் சாப்பாடு சேராம கூட உடம்பு சரியில்லாம போகும். அதனால 2 பைலட்டுக்கும் வேற வேற பக்கம் இருந்து சாப்பாடு வருமா. ஒரு விஷயம் என்னன்னா, பேசஞ்சருக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறாங்களோ அதே சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. பைலட் மட்டும் ஸ்பெஷலா ரெடி பண்ணுவாங்க. ஃப்ளைட்ல காஃபியோ டீயோ குடிக்காதீங்க. காஃபி போடுற தண்ணியையும் குடிக்காதீங்க. ஏன்னா ஃப்ளைட்ல டேங்கை க்ளீன் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே ரேரான ஒரு விஷயமா. ஒரு வருஷத்துக்கு 2-3 டைம் தான் க்ளீன் பண்ணுவாங்களாம். ஃப்ளைட்ல எமர்ஜென்சி டைம்ல ஒரு ஆக்சிஜன் மாஸ்க் கிடைக்கும். அந்த மாஸ்க் 15 இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் தான் யூஸ் ஆகும். அதுக்குள்ளேயே பைலட் பிளேனை சேஃபான இடத்துக்கு கூட்டி போயிடுவாரு. ஃப்ளைட்ல உங்களுக்கு காது அடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல நீங்க பபுள் கம் சாப்பிடலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட பபுள் கம் இல்லைன்னா ஃப்ளைட்ல கேட்டா கூட கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். See you.